ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு பாட் கார்த்தி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஸ்குவாடு தான் கைஸ். இன்றைக்கி ஸ்குவாடு வெறுத்தனம் போகணும்னு நான் நம்புகிறேன் கைஸ். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் தலைவன் முகம் எங்கள் பிராண்ட். ஓகே கைஸ், இன்றைக்கி இப்போ நம்ம ஸ்குவாடு பார்க்கலான்னு சொல்லிட்டேன் கைஸ். அதனால் இப்போ நம்ம டீமில் யார் யார் இருக்கான்னு பார்த்துக்கலாம். கிரேசி பென்டனும், ஜோக்கர் பாயும், தண்டரும், அப்புறம் வில்லன் சேர்7. கிரேசி பென்டன் வந்து என் ஃப்ரெண்டு முக்கியமாக, அதுவும் என் கிளாஸ் படிக்கிறான்னா. அதனால் அவனை முக்கியமாக கூக்குரல் போட்டு சொல்கிறேன். ஏன்னா அவன் இந்த வீடியோ இப்போ பார்த்துருப்பானே. அதனால தான் கைஸ். என்ன அது கிரேசி பென்டன் அதிரா ஒன் டாப்லாம் முடியல. எனக்கு எல்லாருக்கும் ஒன் டாப் போடுவான், ஆனால் எனக்கு மட்டும் போகும். ஏன்டா அப்படி இருக்க? எது டீமுக்கெலாம் போடவே மாட்டான் போல இருக்குது கைஸ். இங்கே கொஞ்சம் கமெண்ட்டில் அதை பற்றி சொல்லுங்கள். வில்லன் சேர் சொன்னப்போ அவன் எல்லோரும் ஜெயிச்சிட்டாங்க. வில்லன் சேர் சொன்ன சோலோ ஸ்குவாட் ஆடுவாரா இல்லை தோற்று போவாரா? நம்ம என்ன செய்கிறது? எல்லாம் ஆண்டவன் கையில் இருக்குது. ஒடி ஒன்றேறிகிறார். இவ்வளோ அவ்வளோ போட்டாப்புல அங்கே யாருமே இல்லை. என்னப்பா எல்லோரும் வெளியே இருக்காங்க. இப்போ உள்ளே போகும்போது எல்லோரும் வெளியே வந்துட்டாங்க. போட்டாங்களா? அவ்வளோதான் கைஸ். ஃபஸ்ட்டு மேட்ச்சே நம்ம தோல்வி. நான் வீழ்வேன் நினைத்தாயா? அந்த மாதிரி பிஜிஎம்மும் வாய்ஸ் ஓவரும் போடணும். அந்த மாதிரி தான் நிலம இருக்குது. இப்போ எதுக்கு தான் பார்க்கலாம். ஷேடோன்னு யாராக இருக்காங்க, பிளாக் ஏஜென்ட் பிளாக் அப்படின்னு யாரும் இருக்காங்க, ஜாக்குன்னு இருக்காங்க, அப்புறம் ஓபிஎம் லவ்லி எஃப்எஃப். அவங்க என்ன ஸ்குவாட்னே தெரில. வாடா வந்து இருக்கிறது கூட அவனுக்கு கண்டென்ட் கிடைக்குண்டா. உன்னையும் விளாட கூப்பிடலான்னு, நீ விளாட வந்தீங்கன்னா நல்லா தான்டா இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் தான் தண்டர் ப்ரோ தான் சொன்னார், இது நீ ரெக்கார்டு எடுத்துக்கூடா அப்படின்னு சொன்னார். நான் என்ன ரெக்கார்டு எடுக்கலாம், நான் வரல, நான் விளாண்டேன்னா டீமே ஜெயிச்சிடும் அப்படின்னு எல்லோரும் சொல்லிட்டு இருந்தாங்க கைஸ். நான் தான் கைஸ் ரெக்கார்ட் பண்ணேன்னு சொன்னேன். அப்படியே தண்டர் ப்ரோவும் ரெக்கார்ட் பண்ணிக்கோ அப்படின்ட்டாரு. பார்த்தீங்களா நான் எப்படி விளாடுவேன்? நான் இல்லை இப்போ இல்லைன்னே தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. இப்போ தெரிஞ்சிருக்கோம். நான் மேலே போனேன் ஜோக்கர் பையனாக்கா இதுதான் தேவையில்லாம் மேலே போகக்கூடாதுங்கிறது. கீழே இருந்து மெடிக்க சுற்றி தைரியமாக போகலாம்ல, தும்பாக போகலாம்ல. தம்பி நீ க்ளோவால் போட்டால் வெளியே போக முடியாது, அவர் க்ளோவால் போட்டால் தான் போக முடியும். சரி கைஸ், இப்போ யார் நாக்கு நம்ம டீமில் யாரோ நாக்காய் கிடக்குறாங்க. இது யாருன்னே தெரில, பேர் தெரில. யார் சட்டையை பார்த்தா கண்டுபிடிப்பேன். வில்லன் சேர்ஸ் வந்து நாக்கா. யோ ஷிட். வில்லன் சேர்ஸ் அவன் இப்போலாம் கொஞ்ச நேரம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கார் கைஸ். ஏன்னா அவர் காலில் சொல்லி பிடிச்சிக்கிருச்சாங்க கைஸ். அதனால் அவர் பேரை சொல்லி நல்ல கமெண்ட்டில் அவர் நல்லா ஆகணும் அப்படிலாம் சொல்லுங்கள் கைஸ் ப்ளீஸ். வில்லன் சேர்ஸ் அவனுக்கு அடிபட்டுருக்கு. ஆமாம் கைஸ். அப்புறம் இது நம்ம கிரேசி பென்டனோட பூனை இருக்குல்ல, பூனை ஒன்று வச்சுருப்பார் அவர் வளர்க்குறாரு ஆசையாக. அது வேறு இங்கேயே தொலைஞ்சி போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த பூனை கிடைக்கணும்னு விஷ் பண்ணுங்க கைஸ். என்ன கைஸ், நல்லா நான் தோற்றுட்டோமே நம்ம. நீங்கள் என் ஃப்ரெண்டு மாதிரி தான் கைஸ். உங்கள்கிட்ட நான் எதிர்ச்சியாக பேசுவேன், ஓகேவா கைஸ்? இப்போ நாம் என்னது எல்லோரும் கண்ணை கையில் வச்சுக்கிறாங்க. என்னது டபுள் ஷட்டா? நீலாம் கேட்பீங்க இந்த கன்று என்னடா ஃப்ரீ ஃபயருக்கே வரல, நீ சரியா அப்படின்னு கேட்டிங்களா? அதெல்லாம் இல்லை கைஸ், சும்மா தான் கைஸ். மன்னிச்சுக்கோங்க கைஸ், நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்பேன்னு பார்த்தீங்களா? அப்படி தான் கைஸ் கேட்பேன். சரி கைஸ், ஓகே கைஸ். இப்போ நம்ம தலைவர் என்ன கன்று வச்சுருக்காரு நான் பார்க்கலையே. என்ன கன்று வச்சுருக்காரு? மேக் வச்சுருக்காரு. மேக் வச்சுருந்தா தலைவர் அழுத்தா பண்ண மாட்டார். மேக்னா புளுத்து நடிப்பார். என்னடா பண்ணுற, ஒரே இடத்துல நிற்காதரா? இதுதான் மாற்றிட்டு இருந்தான் போகுது. ஆமாம், அப்போ வந்து மாற்றி தான் இருந்தான்னு நினைக்கிறேன். என் பக்கத்தில் உட்காந்துங்க அவங்க கைஸ் மாற்றி தாங்க. இப்போ என்னன்னா தூக்குறவங்க எல்லோரும் அடிக்கிறாங்க, க்ளோவ் போட்டிருக்காங்க. ஐயோ இது யாருப்பா அது தனியாக போயிட்டுருக்குது? வில்லன் சேர் சொன்னால் தான் இருக்கும். இப்போ வேறு மெசேஜ் வேறு வந்து தொலைஞ்சிட்ருக்கு. ரெக்கார்ட் பண்ணும்போது யார் இது போக்கர் வச்சுருக்காங்களா? நம்ம கொண்டு தலைவர் சிரிக்கிற அமௌண்ட் போடுறாரு. அது இந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து கேட்டுது. இது அமௌண்ட்டே ஒன்று ஃப்ரீ ஃபயருக்குள்ள
ஆனால் இப்போ விட்ருப்பாங்க. இப்போ வந்து அது வந்து அனிமேஷன் விட்ருக்காங்க தெரியும். அனிமேஷன். ஓகே கைஸ், சீக்கிரம். ஐயோ வில்லன்ஸ் யார் சொன்னாக்கா? நான் பார்க்கவே இல்லை. நம்ம டீம் ஆள் கிரேசி பண்ணிட்டு ஒரு கில் தான் அடிச்சிருக்காரு. ஏன் யார்? என் தலைவன் ஒரு கில் தான் அடிச்சிருக்கானா? ஜோக்கர் பாய் 2 கில்லு, அப்புறம் தண்டு 1 கில்லு, அப்புறம் வில்லன்ஸ் யார் சொன்ன முட்டை கில்லு. எனக்கு சிரிப்பாக வருது காய்ஸ். யார் ட்ரீட் பண்ணிட்டு இப்போ ஒரு நாள் இதுன்னு தனியாக மாட்டிருக்கு. அவனை வச்சு செய்ய போகிறான் இன்னைக்கு. ஃபுல் என்டர்டைன்மெண்ட் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஐயோ யார் முடியாது? அண்டர் தான் முடித்தாங்க. அதுவும் பிளாக் ஏஜென்ட்டு தான் இருந்தார், அவரை முடிச்சிட்டாங்க. சரி காய்ஸ், இப்போ 3வது ரவுண்டுக்குள்ளே வருவோம். நம்ம ஆளுங்க வந்து ஒரு ரவுண்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டே டெத் ஆகிட்டாங்க. 2 வாட்டி டெத் ஆகிட்டாங்க. அதான் வீழ்வே நினைத்தாயா அந்த மாதிரி. இப்போ யாரும் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க கைஸ், இது தண்டர் ப்ரோ மான்டேஜ் அப்போ எடுக்கும்போது இது என்ன பிஜிஎம் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க ப்ரோ. அது வந்து CV2ன்னு ஒரு அதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு நான் ஷிசாமில் தான் எடுத்தேன். அது ஒரு ஆப்பு கைஸ். இன்றைக்கி வீடியோ ஸ்பான்சர்னா ஷிசாம் ஆப் தான் இன்றைக்கான ஸ்பான்சரிங் ஆஃப் திஸ் வீடியோ இஸ் ஷிசாம். ஓகேவா கைஸ், ஸ்பான்சர் எனக்கு கிடச்சாச்சு. இது நான் காசு சம்பாதிக்க போகிறேன், எனக்கு ஆனந்தமாக இருக்குது. எல்லாம் அப்படி தான் கைஸ். சரி கைஸ், நான் இங்கே இப்போது இந்த இடத்துல ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன் கைஸ். எங்கள் மாமா இருக்கார், அவர் வந்து ஒரு சேனல் வச்சுருக்காரு, ஒன்னரியல் கேமிங்னு வச்சுருக்காரு கைஸ். அவர் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். அவர் வீடியோ கொஞ்சம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் கட் பண்ணியிருப்பேன் கைஸ், ஏன்னா இங்கே தொல்லை பிடிச்சவங்க 2 பேர் போயிட்டு இருந்தாங்க. அதனால் நான் கட் பண்ணி எங்கடா ஒரு அப்படின்னு கேட்டுருந்தேன். அதான் கைஸ், இப்போ ஷேடோ ஒரு ஆள் தான் இருக்காரு, ஜோக்கர் பாய் இருக்காங்க. என்னடா ஆடே, இந்த மாதிரி தனத்துக்கு பேர் என்னன்னு தெரியுமா? இந்த மாதிரி தனத்துக்கு பேர் அந்த தனம். அது அந்த தனம். ஏன்டா இந்த மாதிரி அடைச்சுற வேலையெல்லாம் பார்க்கிங்க? நீங்களும் பிளேயர் நம்பி தானே அவங்க கூடலாம் விளாட்ற ரூம் ஆச்சு. யாரோ தெரில, தண்டர் ப்ரோ தான் கூப்பிட்ருப்பாரு எப்படியும். ஏன்னா அவர் தான் எல்லா ஊர்லேயும் அவருக்கு நல்ல பழக்கம் இருக்கும். அதனால் என்ன நம்ம ஆளுங்க ஜெயிச்சிட்டாங்க தெரியும்ல. ஒத்தாளுக்கு மட்டும் 2 ஆள் நிற்க முடிச்சு, 2 ஆளுக்கு முன்னாடி ஒத்தாள் நிற்க முடியுமா? நான் மாற்றி சொல்லியிருப்பேன், பல்ப் வாங்கியிருப்பேன். இப்போ நல்ல வேலை நானே என்னைய காப்பாற்றிக்கிட்டேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ இது என்ன சட்டைக்கில் எதாவது கிழிஞ்சிருக்கு. இப்போ தான் கைஸ் நோட்டீஸ் பண்ணேன், சட்டையில் எதாவது கிழிஞ்சிருக்கு கைஸ். பாருங்கள், சட்டையில் அடியில் ஒரு மாதிரி கிழிஞ்சிருக்கு. அந்த சட்டை அவர் போட்டதுலேருந்து நான் நோட்டே பண்ணல கைஸ். இந்த சட்டையில் இப்படி இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. யார்? ஜோக்கர் பாய் ஏடபிள்யூஎம் எடுத்துருக்காங்களாம்மா? சரி, அவர் ஏடபிள்யூஎம் கிங்கு தான், நான் ஒத்துக்கிறேன். ஓகேவா, நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை. சரி, இப்போ நம்ம தான் வில்லன் சேர்ஸ் டபுள் ஷாட் கன் டபுள் வச்சுருக்கு, டபுள் ஷாட் கன் வச்சுருக்காரு. போடு தலையா என்ன போட்டாங்களா தலைவரை? அதில்வாரே போட்டாங்க தலைவரை. பார்த்தாலே கொடுக்குறது 2 பேர் 4 பேர் இருக்காங்க. 2 பேர் இது டீம், பாட்டு டீம். இப்போ வந்து ஒருத்தர் ரிவே பண்ண போகிறேன், அப்புறம் அவ்வளோதான் அழுக போகிறாங்க டீம் போனதுலேருந்து. 3க்கு 3 இப்போ ரிவே பண்ணாலும் அவ்வளோதான். இப்போ எந்திப்பான்னு நினைக்காமன் தெரியலையே. எந்திரிச்சிட்டான் தண்டர் ப்ரோ. இதுக்கு தான் அமௌண்ட் போடக்கூடாது ப்ரோ. அப்போ நான் அப்படியே பார்த்துட்டேன் கைஸ், நான் தண்டர் ப்ரோ நிற்கிறத பார்த்துட்டேன். அப்படியே ஓடினாங்க. இப்போ தான் வீடியோவில் பார்க்கேன் கைஸ். கடுப்பு வருது. ஏன்னா நம்ம டீமில் 2 பேர் தான் இருக்காங்க. இருக்கான் பிரதோஷ் இருக்கான், அப்புறம் ஜோக்கர் பாய் இருக்காங்க, அப்புறம் ஷேடோ, ஏஜென்ட் பிளாக் தான் கிளிப்பர். நானும் பார்த்துறேன். ஏஜென்ட் பிளாக்னா பெரிய ஆளா? எனக்கு முன்னாடி 6 கைஸ் பெரிய ஆளாக இருக்க முடியா? சொல்லுங்கள் கைஸ். ஓபி பாட்கார்த்தின்னு காமெண்ட்ஸில் தெரியுங்க. அப்புறம் நம்ம தலைவர்கள் ஒன்ட்டா போடுவாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். யார்? என்ன ஒரு ஆள் நாக்கு
ஓகே கைஸ், இங்கே ஒரு கட்டு நடந்துருக்கோம். ஏன்னா என் ஃப்ரெண்டு சதீஷ் வந்திருப்பான். சதீஷ் ஹாய் சொல்கிறா. ஹாய் சதீஷ் நக்கிட்டுருக்கியா இதே போட்டு. என்னதுடா அது? எனக்கு கொஞ்சம் குறா போடா, எனக்கு வயிறு வசிக்கிறான். ஓ, நப்பாட்டி வச்சிருக்கியா? அதுவும் சீஸ் ஃப்ளேவர் வேறு. நம்மளுக்கு வர பிடிக்கும் சீஸு. அவன் தனியாக திங்க எனக்கு உனக்கு வயிறு எரியுண்டா. கொடுக்க போறியா இல்லையா? வேண்டாம்டா. சரிடா, பார்த்துக்கலாம்டா. டாப்பு போட வரையில அப்புறம் இருக்குடா, பார்த்துக்கலாம்டா. சரி காய்ஸ், இப்போ என்னது கிரேசி பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. தண்டர் முன்னாடி போகிறாரு. என்ன 2 பேருக்கு முன்னாடியில் ரேஸ் நடக்கா? என்ன ஜோக் காட்டுறீங்களான்னு கேட்குறேன். யார் முன்னாடி போகிறா? முன்னாடி போய் நாக்காமல் வந்தால் சரி. கிரேசி பண்ணிட்டேன். கிரேசினா லூசுத்தனம் நினைக்கேன். லூசுத்தனம் பென்டன். ஏன்னா ரோதோஸ் தானே அவன் வெறித்தனமான பென்டன் ஃபேன். நான் ஒன்றும் குறைஞ்சவன் கிடையாது காய்ஸ். நானும் பென்டன் ஃபேன் தான். என் தலைவன் ஆமிட்ரிக்ஸ் எடுத்தானா ஒரு எழுத்து. சரி கண்டென்ட்டுக்கு வெளியே போகிறோம். கொஞ்சம் தெரியுது கைஸ். சரி கைஸ், ஃப்ரீ ஃபயர் அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அப்படின்னா தான் நம்மளுக்கு வி பேட்ஜ் கிடைக்கும். அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரீ ஃபயர் வி பேட்ஜ் தாங்க. ஃப்ரீ ஃபயர் பாட்டு கருத்துக்கு தாங்க. ஃப்ரீ ஃபயர் எனக்கு வந்து தந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். டபிள்யூடபிள்யூஎம் வச்சுருக்காங்க. யார் அது? டபிள்யூடபிள்யூஎம் இல்லையா? ஒரு ஏடபிள்யூஎம் ஒரு டபுள் ஷாட். என்னப்பா பார்த்துன்னு சும்மா இருக்கீங்க? க்ளோவில் எடுத்து போய் அடிக்கிறது கிடையாதா? எங்கே போகிறாங்க? ஒன் டாப் வைப்பாங்களா இல்லை ஒன் டாப் வாங்குவாங்களா? அது நம்மளுக்கு தெரியாது. க்ளோவில் எடுத்து விடுங்க, எல்லாம் செத்துற போகிறீங்க. எப்பா வில்லன்சியா செத்துற போகிறீங்க. நான் ரொம்ப நேரமாக நம்மளே ரெக்கார்டு பண்ணிகிட்ருக்கான்ப்பா. சரி, அதுக்கு நான் ஒன்றும் குரலாம் சொல்ல மாட்டேன். அவங்க என் ஃப்ரெண்டு மாதிரி தான். மாதிரி தான். ஜோக்கர் பை மாறி இல்லைண்ணா மாதிரி. சரி இல்லைங்க கைஸ், எங்கள் மாமா வராரு. அவர்கிட்ட சொல்லி அவர் சேனல் நானே ப்ரொமோட் பண்ணேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கார்த்தியோட மாமா பேசுகிறேன். என் சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்ஸ்கிரைபர் அமௌண்ட்டுக்கு கம்மியாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும் கைஸ். ஃப்ரெண்ட்ஸ். அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புண்ணியமாக போவோம். சரி கைஸ், எங்கள் மாமா பேசுனே கேட்டிருப்பீங்க கைஸ். அவர் வந்து அவர் சேனலில் வந்து பெரிய லெவலில் வந்ததுக்கப்புறம் தான் வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் கைஸ். ஆனால் நான் வந்து அவரை பேச சொல்லிட்டு நான் வாய்ஸ் சேஞ்சரில் பேச மாற்றிட்டேன் கைஸ். ஓகே கைஸ், நான் அவர் சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் அவர் இது இருக்குது, சேனல் லிங்க் இருக்குது. போய் தொட்டு அவரையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவிங்க. அவர் சூப்பர் கண்டென்ட்டாக போகிறாரு கைஸ். ஓகே கைஸ், இப்போ மேட்ச்சுக்குள்ளே வருவோம். தண்டர் ப்ரோ வந்து மெடிக்கிட்டு போட்டுருக்காரு. என்னண்ணா 5-6 மேட்ச் வச்சுட்டாங்க. இன்னும் 6 மேட்ச் தான் இருக்கா? ஆளுக்கு 7. நம்ம டீம் தான் லீடில் இருக்குது. ஏன்னா நம்ம டீம் தான் கெத்து டீமு. இப்போ நம்ம டீம் ஒன்று குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஐயோ, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இது ப்ரொமோஷன்லாம் கொடுத்தேன் கஷ்டப்பட்டு. சூப்பராக போட்டுமே வீடியோ அப்படின்ட்டு. எவன்ட்டு அடி வாங்கினாங்க? ஜாக்கு தான் அடி வாங்கியிருப்பாங்க. ஜாக்கிட்ட போய் அடி வாங்கினேன். ஜாக்கெல்லாம் ஒருத்தனடா இல்லா இல்லை, ஜாக்கெல்லாம் ஒருத்தனடா. அவனே இல்லைங்க. ஓகே கைஸ், நம்ம ஆளுங்க எத்தனை கில் அடிச்சிருக்காங்க? நியூ அப்டேட். இன்றைய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நம்ம டீம்மேட்ஸ் எவ்வளோ கில் அடிச்சிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். கிரேசி பென்டன் 6 கில் அடித்து லீடில் இழுக்கிறார். டேமேஜும் கொடுக்கணும். அப்புறமாக ஜோக்கர் பாய் 6 கில் அடித்து 2வது லீடில் இருக்கிறார். அப்புறம் தண்டர் டேமேஜும் கில்லையும் கொடுத்து முதலில் இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒன் டாப்பாக போடுவாப்புல. அப்புறம் நம்ம வில்லன் CR7 எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி 1 கில் அடிச்சிருக்கார். எல்லாம் சிரிங்க. சும்மா தான் சொன்னேன். வில்லன் CR7 என்னை போட்டு அடிச்சிடறாங்க. ஏன்னா அவர் எங்கள் ஊர் தான், மன்னிச்சிக்கோங்க. ஓகே கைஸ், நான் 4க்கு 3 எப்படின்னு வச்சுருவான். சொல்கிறக்குள்ளேயும் ஒரு ஆள் மண்டே ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டை வச்சு எமௌண்ட் போட்டேன். நாளைக்கு கொண்டு வந்துட்டவனைய நல்ல வேலை பயந்துட்டான். சின்ன பையனடா பயந்துட்டானடா.
சுட்டிக்குள்ள அவள் போட்டால் என்ன எங்களுக்கு அடிக்க தெரியாதா? ஒத்தாள் தான் இருக்காரு போங்கட்டான். ஏ அடி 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 மண்டையில் அடி, காலில் அடி, கையில் அடி. 4க்கு 4 வந்துருச்சு. என்ன வந்துருக்கீங்க? பொங்குங்க, பொறுத்தது போகிறோம், பொங்கியல். வீடியோ ஒரு 19 நிமிஷம். இப்போயே வந்து குவாலிஃபிகேஷன் வர அளவு 15 நிமிஷம் வெளியே ஓடிட்டுருக்கு. அதான் கைஸ், அதுக்கடுத்து 19 நிமிஷம் ஓடுன்னு நினைக்கிறேன் கைஸ். இப்போ நம்ம ஆளு சார் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி விட்டுலாமா? போர் அடிக்குது பாருங்க கைஸ். இப்போ 17 நிமிஷம் 49 செகண்டு அதில் இருக்குது கைஸ். இப்போ என்ன வேகமாக ஓட போகிறீங்க, ஜெயிக்கிறதும் வேகமாக ஜெயிக்க போகிறீங்க. என்னடா அது எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணிட்டுருக்க? தம்ப்நெயில் வைக்கலாம் போடா. தம்ப்நெயில் இதே வச்சுருவோமா? வெயிட் பண்ணுங்க கைஸ். வேணாம், நான் வேறு தம்ப்நெயில் வச்சுருக்கேன், அதை ரெடி பண்ணி அதை நான் போட போகிறேன் என் வீடியோவுக்கு. நெஞ்சிருக்கும் லட்சமில்லை அந்த மாதிரி சுற்றிக்குள்ள போட்டிங்க. பேய் ஏதாவது உள்ள தடிச்சிச்சுன்னா காய்ஸ், உங்களுக்கு பேய் மீது நம்பிக்கை இருக்குன்னா சிம்பிளி சாரத்து போய் பாருங்கள். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சவர். அவர் வந்து சூப்பராக பேய் வீடியோ உண்மையான பேயெல்லாம் காட்டுவார் கைஸ். அதனால தான் கைஸ் நான் சொல்கிறேன். ஐயோ இன்னைக்கு வேறு கடுப்பாக இருக்கே, தலையெல்லாம் வலிக்குது. என்ன செய்ய? நீங்கள் ஒன்றா ஓடிட்டு இருக்கீங்க, ஒரே இடத்துல ஓடுறேன். இதெல்லாம் கட் பண்ணிடணுமா? அடுத்த வீடியோவில் கட் பண்ணிடணும். இந்த வீடியோவில் நான் கட் பண்ணுறது பிடிக்கல. அது ஒரு ஆள் டவுனு. இதை டீமு ஜாக்கு, ஷேடோ, ஏஜென்ட் பிளாக் தான் இருக்காரு. நம்ம டீமில் 4 பேரும் ஒன்றா இருக்காங்க. இன்னும் ஒரு ஆள் போயாச்சா? நம்ம டீமில் ஒரு ஆள் போயாச்சா, அவங்க டீம்லேயும் ஒரு ஆள் போயாச்சு. அது போங்காட்டமாக இருக்குது, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. அந்த மாதிரி இது சின்னதாக அந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் பண்ணுங்க. நம்மள்கிட்ட இருக்கிறது ஒரு ஃபோன், கைன் மாஸ்டர், அவ்வளோதான். என்ன ஜூஸ்டம்மா என்ன கண்ணா மட்டும் தருகிறேன்னு ஜூஸ்டிங்கன்ட்டீங்க. இப்போ நான் 49 நிமிஷம் தான் ஒரு மேட்ச் போக போகுது. எப்படி ஜெயிச்சிருவோம் நினைக்கிறேன், சீக்கிரமாக ஜெயிச்சிருவோம். செகண்ட்ஸில் ஜெயிப்போம். 1 மினிட்ல ஜெயிக்கிற யாரையா பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்கள், 1 மினிட்ல யார் ஜெயிப்பா? 1 மினிட் நம்ம தலைவர் ஜெயிப்பாங்க பாருங்க. சர்னு மேட்ச் முடியுதா? அதனால தான் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் வச்சு அழுத்திட்டு வரேன். பாரு இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு அப்படிம்பாங்க. வேறு சைடில் வண்டி வேறு ஓடுது கைஸ். அதனால நான் கொஞ்சம் கத்தி பேச வேண்டியதாக இருக்கேன். ஒரு ஆள் செத்தாச்சு. இப்போ பூயா போடும் போது எமௌண்ட் போடுவான். கடைசி ஒரு தோசு எமௌண்ட்டு போடுறா, சிரிக்கிற மாதிரி யாரும் போடுறாங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் பார்த்து அப்படியே டிங்கின்னு பெல் அழுத்தி விட்ருங்க. பாய் கா, சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட்.